ஹே கைஸ், வெல்கம் பேக் டு செக். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வேர்ல்டு ஃபர்ஸ்ட் அலாரம் கிளாக். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காலையில் எழுந்திரிக்கிறதுக்கு வந்து ஃபோனில் அலாரம் வைக்கிறோம், இல்லைனா அலாரம் கிளாக்கில் வைக்கிறோம். இதே வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடினா எப்படி டைமிங் கீப் அப் பண்ணியிருப்பாங்கன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேர்ல்டு ஃபர்ஸ்ட் அலாரம் கிளாக் செய்யறதுக்கு நம்மளுக்கு இதெல்லாம் தேவைப்படுது. இந்த மாதிரி ஒரு ஆணி ஸ்க்ரூ பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து 2 வாஷர் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட மெட்டல் பீஸ் எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு கேண்டில், இந்த கேண்டிலில் வந்து 1 சென்டிமீட்டர் அளவுக்கு லைன் போட்டிருக்கேன். இது வந்து 1 சென்டிமீட்டர்னா 12 மினிட்ஸ் கணக்கு வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட் லைனில் வந்து இந்த ஆணியை ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன பீசஸ் ஆஃப் த்ரெட் எடுத்துக்கும். இந்த நூலை வந்து இந்த வாஷருக்குள்ளே விட்டு நம்ம டைட்டாக கட்டிக்கலாம். இப்போ அதே நூலை வந்து நம்ம ஆணியில் வந்து கட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்ம அலாம் வந்து இப்போ செஞ்சாச்சு. இது எப்படி வேலை செய்யுன்றதை இப்போ பார்ப்போம். இப்போ வந்து கேண்டிலை வந்து பற்ற வச்சுக்கலாம். இந்த மாதிரி டேபிளோட கார்னரில் வந்து கேண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த மாதிரி பாத்திரம் எதனா வச்சுக்கலாம். பிளாஸ்டிக் கிடையாது, ஸ்டீல் தான் வைக்கணும். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம கேண்டில் பற்ற வச்சிருந்தால கொஞ்சம் கொஞ்சமாக அது உருகும். இப்போ கேண்டிலோட டாப்பில் வந்து நம்ம 1 சென்டிமீட்டர் அளவுக்கு லைன் போட்டிருக்கோம். இந்த கேண்டில் பொறுமையாக உருகி 1 சென்டிமீட்டர் அளவுக்கு லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைன் டச் ஆகிறதுக்கு வந்து 12 மினிட்ஸ் கரெக்டாகும். கரெக்டாக உருகி வரும்போது இந்த ஸ்க்ரூ வந்து கிளண்டி கீழே விழுந்துடும். கீழே விழும்போது கீழே வச்சுருக்க பாத்திரத்தில் அது வந்து ரியாக்ட் ஆகி ஒரு சவுண்ட் க்ரியேட் பண்ணும். இந்த கேண்டில் வந்து உருகி கீழே விழுறதுக்கு வந்து 12 மினிட்ஸ் ஆகும். அந்த 12 மினிட்ஸே நான் வீடியோ போடல. 12 மினிட்ஸ் போட்டால் ரொம்ப வீடியோ லாங் ஆகிரும். அதனால் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து 12 மினிட்ஸ் வந்து முடிய போகுது. லைட்டாக ஷேக் ஆகுது. இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட இருக்குது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.